வணக்கம் மக்களே. நம்ம வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். நாங்கள் ஒரு 50+ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து 2 வாரத்தில் வந்து ஒரு 4 வீக்ஸில் வந்து 50+ சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து வேறு லெவலு. ஸோ நீங்களாம் வேறு லெவல் பண்ணிகிட்ருக்கீங்க. இதே மாதிரி மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம வந்து எங்கேயோ போயிடலாம். ஸோ அடுத்த டார்கெட் பார்த்தீங்கன்னா 100. ஸோ நம்மளுக்கு 100 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்கன்னா நாங்கள் வந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு ப்ராங்க் வந்து போஸ்ட் பண்ணுவோம், இல்லைன்னா யூடியூப்லேயே போஸ்ட் பண்ணுவோம். ஸோ இன்னொரு ரொம்ப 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 சாரி வந்து, ஏன்னா நாங்கள் 2 வாரம் வீடியோவே போடலை. வெரி சாரி. ஸோ அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புது ஆப்பில் எடிட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ வந்து எடிட்டிங் நல்லா இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து நாங்கள் வீடியோ போடணுன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் கிளாஸ் அப்புறம் கிளாஸ் ஒர்க் ரைட்டிங்ஸ்லாம் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அதெல்லாம் நீ என்ன கிளிக்க போகிறேன்னு எனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு நினைப்பீங்க. பட் இருந்தாலும் நான் ரொம்ப படிக்கிற பொண்ணு. ஸோ சும்மா சொன்னேன். பட் ஆரோ ஸ்டூடெண்ட் தான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த டாப்பிக்கை விட்டுட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மரு. இவர் பேர் எனக்கு வாயில் நுழையில. பட் இவர் பேர்கிட்ட ஒன்றும் பண்ண போகிறதுக்கு. இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டில் வந்து ஹாயாக நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. ஒரு நல்ல பாம்பு அங்கே வந்தால் நல்ல பாம்பு என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அவர் காலை பிடிச்சி பதக்குன்னு கடிச்சிட்ருக்கு. இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, பயத்து தெரியாமல் அதை எடுத்து திரும்பி கடிச்சிட்டு இருக்காரு. சாப்பாடு போடலையா என்னன்னு தெரியலப்பா. அப்புறம் என்ன இருக்கும், அவர் செத்துட்டாருன்னு தான் நினைப்பீங்க. அதுதான் ட்விஸ்டே கிடையாது. அது வந்து என்னன்னா, அந்த பாம்பு செத்து போயிடுச்சு, அவர் பொழைச்சிட்டாரு. அந்த பாம்பு பாட்டுன்னு போயிருந்ததுன்னா என்னத்துக்கு உயிர் பொழைச்சிருக்கோம். இவர் கடிச்சு அவர் பாம்பை கடிச்சு பாவம் அது சாவர நிலைமை ஆகிவிட்டார். ஸோ அந்த தலைவருக்கு வேறு லெவல் சல்யூட் கொடுக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாண்ட்ரி டிக்கெட்டு. அமெரிக்கா, இப்போ நம்ம ஊரில் கிடையாது. பட் லாண்ட்ரி டிக்கெட் வந்து ஃபர்ஸ்ட் அமெரிக்காவில் தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு கார்பேஜ் குப்பை அள்ளுறவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லாண்ட்ரி டிக்கெட் வாங்கியிருக்காரு. லாண்ட்ரி டிக்கெட் வாங்கி அதை வந்து ஸ்க்ராட்ச் பண்ணி பார்த்துருக்காரு. அவருக்கு 70 கோடி ரூபாய் வந்து லாண்ட்ரி விழுந்திருக்கு. 70 கோடி ரூபாவை என்ன பண்ணான்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இந்த ட்ரக்ஸு அப்புறம் இந்த சூதாட்டம் அதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஆடி மொத்த காசையும் பண்ணிட்டு அப்புறம் 16 வருஷம் கழிச்சு திரும்பி அந்த கார்பேஜ் எடுக்கிறது, அந்த குப்பை அள்ளுற வேலையே திரும்பி வந்து பார்த்துட்டு அடா பாவி, அந்த காசு இருந்ததுன்னா என்னென்னலாம் பண்ணியிருக்கலாம். நான் என்ன பண்ணியிருப்பேன், ட்ரெஸ் வாங்கியிருப்பேன், மேக்கப் காஸ்மெட்டிக்ஸ் அது மாதிரி வாங்கியிருப்பேன். ஸோ நீ அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு காண்டாவாதீங்க. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணிட்டு, அவர் வந்து ரொம்ப உன்னிப்பாக வந்து நிறைய செலவு பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ என்னென்ன செலவு பண்ணேன், அதில் ஒரு லட்ச ரூபா கொடுத்துருந்தா வச்சு நான் நல்லா சாட்டிஸ்ஃபைட் ஆகிருப்பேன். என்ன பண்ணுறது, மனுஷன் திரும்பி குப்பை அள்ளுறாரு, திரும்பி லாண்ட்ரி டிக்கெட்டு. ஆனால் இந்தியாவில் லாண்ட்ரி டிக்கெட் இது பண்ணுறாங்க. ஸோ இவர் வந்து ஒரு சோல்ஜரு. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, போருக்கு கிளம்பிட்டு இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் அவங்க அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பைபிள் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் எடுத்துகிட்டு போக மாட்டேன்னு சொன்னார். பட் அவங்க அம்மா வந்து எடுத்து பேக்கெட் வச்சு அனுப்பிச்சிட்ருக்காங்க. திடீர்னு பார்த்து ஒரு குண்டு வந்து அவர் மேலே சுட்டுடுச்சு. அந்த புல்லட் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. புல்லட் வந்து அவரோட நெஞ்சில் படும்போது இந்த பைபிள் வந்து அவர் தாங்கி பிடிச்சி இதுவாக பண்ணிடுச்சு, சேவ் பண்ணிடுச்சு. இனிமேட்டு நானும் எங்கன்னா பிரச்சனை பண்ணிட்டு இது பகவத்கீதை எடுத்துகிட்டு போயிருப்பேன். அப்போனா வந்து எனக்கும் சேவ் ஆகுது. இந்த மாதிரி மொக்க காமெடியெலாம் விடாத, என்னால் வீடியோ தூக்கி போட்டு போயிடுவேன்னு வீடியோ வந்து பார்க்க மாட்டேன்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஸோ சாரி, ஐ எம் வெரி சாரி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு காமெடியான விஷயம் நான் சொல்ல போகிறேன், பாருங்கள். ஒரு 2 சைக்காட்ரிஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சயின்டிஸ்டா எனக்கு ஒன்றும் தெரில. பட் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைய வந்து சிம்பான்சியோட பழக விட்டுருக்காங்க. நம்ம பழகிறதே சிம்பான்சியோட தான், அது வேறு விஷயம். என் ஃப்ரெண்டை தான் சொல்கிறேன். ஸோ பழக விட்டுருக்காங்க. இவர் இந்த குரங்கு வந்து அந்த பையனை மாதிரி அந்த மனுஷனை மாதிரி பண்ணுதா, இல்லை இந்த ஒரு சாதனை படைச்சிடலான்னு பார்த்தாங்க. ஆனால் வந்து ரொம்ப இந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் அந்த குரங்கு மாதிரி நடந்துக்க ஆரம்பிச்சிட்டான். மனுஷனாவே நம்ம வந்து நார்மலாகவே மனுஷன் வந்து குரங்கு மாதிரி தான் நடந்துப்பான். அது சில பேர் அப்படி பண்ணுவாங்க. பட் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். இவங்க வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மேல் பேபி வந்து இது பண்ணியிருக்காங்க, ஐ மீன் சிசேரியன் பண்ணி எடுத்திருக்காங்க. அந்த பையனே திரும்பி வந்து இவங்களோட மேல் நர்ஸாக வந்து வேலை பார்த்துருக்காங்க. என்ன ஒரு ஆச்சரியம், கோஇன்சிடென்ஸ், வெரி குட். சரி, நானும் போய் தேடுறேன், நானும் வந்து யாருன்னா பார்த்துட்டு தேடுறேன். ஐயோ, இது மாதிரிலாம் மொக்க காமெடி பண்ணாதுன்னு என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னொரு ஒரு என்ன ஒரு அதிர்ச்சியான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பையன் வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் தான் என்னை வந்து இது பண்ணீங்க, வெரி தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1,00,000 ரூபாய் வந்து கையில் கொடுத்துருக்காரு. வெரி குட், நல்ல மனசுக்கு. ஸோ அந்த மனசு தான் சார் கடவுள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு காமெடியான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரியில் ஒரு சர்ச்சில் வந்து ஜீசஸோட காலில் வந்து ஒரு தண்ணி ஒழுவிட்டு இருந்திருக்கு. அது என்னமோ வந்து புனிதமான தண்ணின்னு எல்லாம் எடுத்து குடிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கொஞ்ச நாள் போயிட்டே இருந்திருக்கு. அப்புறம் எங்கேருந்துடா அந்த தண்ணி ஒழுவுதுன்னு பார்த்தா அந்த சர்ச்சில் இருக்கிற டாய்லெட்லேருந்து அந்த தண்ணி ஒழுவிருக்கு. அந்த தண்ணி ஒழுவிருக்கு. பட் ஆனால் ஜீசஸ் கால்லேருந்து ஒழுவும் போது அது புனிதமான தண்ணியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப அற்புதமான விஷயமா இருக்குது. அதை தெரியாமல் எல்லாரும் எடுத்து குடிச்சிட்டு இருக்காங்க. என்ன ஒரு புத்திசாலித்தனம். சரி, வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கலாம். ஸோ இந்த எடிட்டிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்கள் கீழே, நாங்கள் இது பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு ஒரு ப்ளே பாயை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ப்ளே பாய் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு ஒரு அடிபட்டுருக்கு. நியூஸில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க இந்த மாதிரி அடிபட்டுருக்குன்னு. அவனோட 16 கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ், 17 கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவரை வந்து பார்க்க வந்திருக்காங்க. அதுலேயும் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்காங்க, இன்னொருத்தவங்க வந்து ஒரு குழந்தையே இருந்திருக்கு. என்ன ஃபுல் டைம் ஜாபா பண்ணியிருப்பார் போல இருக்குது. ஒரு பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்திருக்கு. மற்றவங்க என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, நான் மட்டும்தான் அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே இருக்கிற எல்லாருமே அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் தான் பண்ண முடியாது. சரி, உங்களுக்கு தெரிஞ்ச எதனா ப்ளே பாய் இருந்தாங்கன்னா கீழே டேக் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் அந்த கமெண்ட் பண்ணிவிடுங்க, அவங்கள வந்து நம்ம வச்சு செய்யலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஸோ வேறு யாருக்குன்னா ப்ராங்க் பண்ணோன்னா வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணுங்கன்னு. ஸோ வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து நம்மளோட அஃபிஷியல் பேஜுக்கு வந்து மெசேஜ் பண்ணலாம். ஸோ கீழே நம்ம பேஜோட லிங்க் ஐ மீன் இதுவும் தரேன். ஸோ நீங்கள் அதை போய் இன்ஸ்டாகிராமில் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இவர் வந்து அல்டிமேட்டான ப்ளே பாயாக இருந்திருக்காரு. ஸோ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ப்ளே பாய் இருந்தால் இது பண்ணுங்கள், டேக் பண்ணுங்கள். நானும் இந்த வீடியோ இதில் சொல்கிறேன். பட் அவர் வந்து என்னை அடிக்கிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் சொல்ல மாட்டேன். ஸோ இந்த மாடு இது வந்து என்ன கரடி மாதிரி இருக்கேன்னு நினைக்காதீங்க. இது ஒரு மாடு இல்லை, கண்ணுக்குட்டி. நம்ம வந்து யூஸ்வலாக வந்து இதுலலாம் வில்லேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா மாடு வளர்ப்பாங்க. கண்ணுக்குட்டி வந்து குட்டி போட்டுட்டு அப்புறம் பெருசாக மாடு. ஆனால் கண்ணுக்குட்டியாகவே இருக்கணும்னு நினச்சிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாடோட ப்ரீடை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ப்ரீடு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டியாகவே தான் இருக்கும், மாடாக வளரவே வளராது. காஃபா மட்டும்தான் இருக்கும், கவ்வா வளராது. நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம இடுப்பு கிட்ட இருக்கும். ஸோ அவ்வளோதான் வளரும், அதுக்கு மேலே வளராது. ஸோ இது பேர் பார்த்தீங்கன்னா ஜிம்மி. ஸோ நம்ம ப்ரூஸ்லி தலைவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு நான் பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து அப்போ வந்து ப்ரூஸ்லி வந்து செம்ம ஹிட்டு. அப்போ வந்து அவரோட பஞ்சு கிக்குக்கெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய ஃபேன்ஸு, நானும் ஒரு ஃபேன் தான். பட் அப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, ப்ரெஸ் மீட்டில் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு நம்ம ப்ரூஸ்லி. அப்போது ஒரு ஆடியன்ஸ் வந்து, நானும் வந்து 15 வருஷமாக கற்றுக்கிட்டு இருக்கேன், உங்களோட நான் தான் வந்து பெட்ரு, சண்டை போடலாமான்னு கேட்டிருக்காரு. நம்ம தலைவர் வந்து கிங் இல்லை, போயிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, 20 செகண்ட்ஸில் 30 பஞ்சு கிக்கு 30 கிக்கு 30 பஞ்சு, வேற லெவலு. அவ்வளோ தரமாக செஞ்சுருக்காரு மனுஷன். ஆனால் அவர் சூப்பராக கிக்லாம் பண்ணுவார், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ இந்த டாகி பார்த்தீங்கன்னா வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குக்கி ஷாப் இருந்திருக்கு அமெரிக்காவில். நம்ம குக்கி அந்த பிஸ்கெட் ஷாப் அது மாதிரி இருந்திருக்கு. ஸோ இந்த நாய் என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனுஷங்க வந்து காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போகிறாங்களே, நம்மளும் போவோம் கொஞ்சம் இதுவாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு இலையை காசு மாதிரி இருக்க இலையை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு, எனக்கு பிஸ்கெட் கொடுங்கன்னு போய் இப்படி நின்றுருக்கு. ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த
கடைக்காரங்க வந்து சரி நான் அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருக்காங்க. இதே மாதிரி அந்த நாய்க்குட்டி டெய்லி வந்திருக்காரு, ரெகுலர் கஸ்டமராக மாறிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து இப்போ டெய்லியும் கொடுத்துட்டே தான் இருந்திருக்காங்க. ஸோ அந்த எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். அது டெய்லியும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வாங்கிட்டு வருமா. அந்த கடையில் குக்கீஸ் நல்லாயிருக்கும்னு போட்டிருக்காங்க. நம்மளும் போய் சாப்பிட்டு பார்க்கலாம். சரி, நெக்ஸ்ட்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம பிரதர் அண்ட் சிஸ்டர் பாசமலர். ஓகேவா, இந்த வந்து இதை பார்த்தாலே உங்களுக்கு என்ன தெரியுது, லா தான் தெரியுது, லா அண்ட் ஆர்டர். ஸோ ஒரு சிஸ்டர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் வந்து சர்வராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க அண்ணன் வந்து பண்ணாத தப்புக்கு வந்து அவங்க அண்ணனை வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அவங்க 16 வருஷம் வந்து அவங்க அந்த சிஸ்டர் வந்து லா படித்து 16 வருஷத்துக்கு கழிச்சு அவங்க அண்ணனை வந்து அதே கேஸ் எடுத்து வெளியே எடுத்திருக்காங்க. வெரி குட். நாங்கள்லாம் வீட்டில் வந்து பிஸ்கெட்டுக்கு சண்டை போட்டுப்போம். ஸோ வீட்டில் வந்து பிஸ்கெட் ஐஸ்கிரீமுக்கு சண்டை போட்டுப்போம். சரி, ஓகே, தேங்க்ஸ் மக்களே. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 தேங்க்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.